என்றால் மலர்தல். நம் உடலின் தலை முதல் பாதம் வரை 10 வகைகளையும் நம் உடல் அசைவையும் குறிக்கிறது. அலாரிப்பில் விளம்பம், மத்தியம், துரித்தம் என்ற 3 காலங்களை பிரிக்கலாம். இப்பொழுது திஷ்ட அலாரிப்பை ஆட வருகிறார்கள் நம் சலங்கை பூஜை மாணவிகள். Dalang kutak tadingi na tumta tei teyum tat tam kita takara teyum tat tam kita takatam tam kita takatei tat tei kita takatam tam kita takatei tat tei kita takatam tam tei tat tei tam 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 tự động đấy tự đẩy động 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 tự động